மக்கள் அரிது என்பதை இப்பதம் குறிப்பிடுகின்றது. பெரும்பாலான மக்கள் பௌதீக இன்பத்தில் நாட்டம் உடையவர்கள். எனவே சக்தி வாய்ந்த மற்றொரு ஜீவாத்மாவை வழிபடுகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி நீங்க அந்த இது ஸ்டார்ட் பண்ணுங்க மாதாஜி. சொல்லிடுவோம் மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. இதுல வந்து அதாவது ஆன்மீக பக்தியில இருக்கிறவங்க வந்து கிருஷ்ணர் ஒருவரே அப்படின்னு, கிருஷ்ணர் தான் முழுமுதற் கடவுள், மத்தவங்க எல்லாமே வந்து அருவவாதிகள். இவங்க என்ன தேவர்களை வந்து வணங்குறாங்க. ஒரு சிலர் இந்த பௌதிக உலகத்துல வந்து தேவர்களை வணங்குறாங்க. அந்த தேவர்கள் தான், அவங்க அருவவாதிகள் வந்து தேவர்கள் தான் முழுமுதற் கடவுள் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அந்த தேவர்கள் வந்து எப்படின்னா, கடவுள் வந்து பல்வேறு ரூபங்கள். அவங்க வந்து உண்மையிலேயே வந்து அவங்க வந்து பகவானின் வந்து ரூபங்கள், அதாவது ரூபங்கள் அல்ல, ரூபங்கள் கிடையாது. ஆனா அவங்க வந்து பகவானின் அம்சங்கள். ஆனா கடவுள் ஒருவர் தான். அவர் வந்து யாருன்னா, அவர் வந்து நித்யானாம், நித்தியதாசன் சொல்லுவோம். அவர் தான் நித்தியமான கடவுள் ஒருவர் தான். யாருன்னா கிருஷ்ணர், அவர் தான். இப்ப வந்து நம்ம நாராயணர், விஷ்ணு, சிவன், இவங்களை எல்லாமே வந்து நம்ம வந்து கும்பிடுறோம். இப்ப ஒரு சில, இப்ப நம்ம பௌதிக உலகத்துல பார்த்தா, இப்ப வந்து சனிக்கிழமை சனி பகவானை கும்பிட்டா நம்மளுக்கு நல்லது கிடைக்கும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கடவுளை கும்பிட்டு அவங்களுக்குள்ள வந்து அந்த கிடைக்க வேண்டிய இன்பத்தை வந்து பெறுறாங்க. நிறைய செல்வங்கள் வேணும்னா குபேரனை கும்பிடுறது, இப்படி ஒவ்வொரு இது கும்பிடுறாங்க. ஆனா இது எல்லாமே வந்து அதனால அவங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். ஆனா அது நிரந்தரமற்றது, தற்காலிகமானது. நித்தியமான கடவுள் கிருஷ்ணரை கும்பிட்டு அதுல இருந்து கிடைக்கிற இன்பம் தான் நிரந்தரமானது அப்படிங்கிறத வந்து முட்டாள்கள், படிக்காதவங்க, அவங்களுக்கு எல்லாம் வந்து தெரியாது. கிருஷ்ணர் ஒருவர் தான் முழுமுதற் கடவுள் அப்படின்னு அவரை வணங்கி அவருக்கு பக்தி தொண்டு பண்ணி அதுல கிடைக்கிற பலன்கள் தான் நிரந்தரமானது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்க மாட்டேங்கிறாங்க. அதனால வந்து தேவர்களை எல்லாரையும் வணங்குறாங்க. நிறைய பேர் யாகங்கள் செய்வாங்க. அப்புறம் கோயிலுக்கு எல்லாம் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கோயிலுக்கு போவாங்க. அது வந்து எப்படின்னா, அது அவங்களுக்கு கிடைக்கிற இன்பம் வந்து நீர்க்குமிழி போலதான். கொஞ்ச நேரம் இருக்கும், அதுக்கப்புறம் அது வந்து போயிரும். அதே மாதிரி மனிதர்கள் தலைவர்கள்லாம் வணங்குவாங்க. எப்படி அப்படின்னா, ஒரு ஒரு அரசியல்வாதியை அவனை வந்து விழுந்து விழுந்து அவனை உபசரிச்சு அவனுக்கு வந்து பணிவிட சேவை பண்ணாங்கன்னா அவனுக்கு ஒரு மந்திரி பதவி கிடைக்கும். ஆனா அந்த பதவி வந்து நிரந்தரமானது கிடையாது. அது என்ன ஆகும்னா, ஒரு நாள் மந்திரியா இருப்பான், அவனுக்கு கீழே வந்து வேலை பார்ப்பான், அவனுக்கு ஒரு பதவி கிடைக்கும். அது அவன் மந்திரி பதவி போயிடுச்சுன்னா அது கிடைக்காது, அவனுக்கு கிடைக்காது. அது வந்து யாருக்குமே வந்து அதை வந்து முட்டாள்கள் வந்து உணர மாட்டேங்கிறாங்க. இதுதான் நம்மளுக்கு தற்காலிக சந்தோஷத்துக்காக தான் அவங்க வந்து தன்னுடைய வாழ்க்கையவே அர்ப்பணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க மாதாஜி. இந்த வந்து புலன் இன்பம், அவங்க புலனுக்கு வந்து இன்பம் எது கிடைக்குதோ அதுக்காக எல்லா தேவர்களை கும்பிடுறது, அப்புறம் மந்திரிகள் மனிதர்களை கும்பிடுறது, இதெல்லாம் முட்டாள்கள் செய்யற வேலை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா ஒரே கடவுள் சக்தி வாய்ந்தவர் அப்படின்னா கிருஷ்ணர் தான். அதை எப்படின்னா, கிருஷ்ணரை வணங்கி அவருக்கு பக்தி தொண்டு புரிஞ்சாதான் நம்ம இதை அறிஞ்சுக்கிற முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க மாதாஜி. இதுல மாதாஜி பாஷண்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? பாஷண்டி. சோ பாஷண்டின்றவங்க வந்து பகவானையும் மத்தவங்களையும் ஒரே தளத்துல வச்சிருக்கவங்க. நீங்க சொன்னதெல்லாம் கரெக்டா. அதுல இந்த ஒரு இதை மட்டும் நான் சேர்த்துக்கணும்னு நினைக்கிறேன். சோ அந்த நாத்திகர்களோட பெயர் வந்து பாஷண்டி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கீங்க. சோ நம்மளுடைய காலையில எப்போ நம்ம 10 அபராதங்கள் படிக்கிறோம் இல்லையா? அதாவது 2வது அபராதம் வந்து பாத்தீங்கன்னா, ஆஹ் பகவான் சிவபெருமான், பிரம்மா இவங்களை வந்து விஷ்ணுக்கு ஈக்குவலா நினைக்கிறதும் கூட ஒரு அபராதம் அப்படின்னு நம்ம வந்து தினமும் நம்மளுடைய 10 அபராதங்கள்ல ஒன்னா நம்ம பாக்குறோம் இல்லையா? சரி, ஓகே. அடுத்தது போயிடலாங்களா? அடுத்தது வாசிங்க. சாதுர்வர்ணியம் மயா சிருஷ்டம் குணகர்ம விபாகஷக தஷ்ய கர்த்தாரம் அபிமாம் வித்ய கர்த்தாரம் அவ்யயம். 3 வித இயற்கை குணங்களுக்கும் அவற்றின் செயல்களுக்கும் ஏற்ப மனித சமூகத்தின் 4 வகை பிரிவுகள் என்னால் ஏற்படுத்தப்பட்டன. இம்முறையை படைத்தவன் நானே ஆயினும் மாற்றமற்ற என்னை செயல்களுக்கு அப்பாற்பட்டவனாக அறிந்து கொள். பொருளுரை. கடவுளே எல்லாவற்றையும் படைப்பவர். எல்லாம் அவரிடமிருந்தே பிறந்தன, எல்லாம் அவரிலேயே லயிக்கின்றன, அழிவிற்கு பின் எல்லாம் அவரிலேயே தங்குகின்றன. எனவே சமூக நிலையின் 4 பிரிவுகளுக்கும் அவரே படைப்பாளி. இதில் முதற் பிரிவு சத்வகுணத்தில் நிலை பெற்றுள்ள பிராமணர் என்று அழைக்கப்படும் அறிஞர் குலத்தோர். அடுத்தது சத்திரியர் என்று அழைக்கப்படும் ரஜோகுணத்தில் நிலை பெற்றுள்ள ஆளும் குலத்தோர். வைசியர்கள் என்று அழைக்கப்படும் வியாபாரிகள். ரஜோ குணமும் தமோ குணமும் கலந்த குணமுடையோர் தொழிலாளர்களான சூத்திரர்கள் தமோ குணத்தில் உள்ளனர். மனித குலத்தின் இந்நான்கு பிரிவுகளை படைத்தவராயினும் கூட பகவான் கிருஷ்ணர் இவற்றில் எந்த பிரிவையும் சேர்ந்தவர் அல்ல.
ஏனெனில் அவர் மனித சமுதாயத்தின் கட்டுண்ட ஆத்மாக்களில் ஒருவர் அல்ல. மனித சமுதாயம் மிருக சமுதாயத்தை போன்றதே. ஆனால் மிருக நிலையிலிருந்து மனிதரை உயர்த்தி அவர்களிடம் கிருஷ்ண உணர்வை முழுமையாக வளர்ப்பதற்காக மேற்கூறிய பிரிவுகள் பகவானால் படைக்கப்பட்டுள்ளன. ஒரு குறிப்பிட்ட செயலை செய்வதில் மனிதனுக்கு இருக்கும் நாட்டம் அவன் பெற்றுள்ள ஜட இயற்கையின் குணத்தை பொறுத்தது. குணங்களுக்கு ஏற்ப செய்யப்படும் செயல்களின் அறிகுறிகள் இந்நூலின் 18ஆம் அத்தியாயத்தில் விளக்கப்பட்டுள்ளன. அவ்வாறு இருப்பினும் கிருஷ்ண உணர்வில் இருப்பவன் பிராமணனை விட உயர்ந்தவன் ஆவான். பிராமணர் என்றழைக்கப்படுவோர் பரம பூரண உண்மையான பிரம்மனை அறிந்திருக்க வேண்டும் என்ற போதிலும் இவர்களில் பெரும்பாலோர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் அருவ பிரம்மனையே நாடுகின்றனர். ஆனால் பிரம்மனின் எல்லைக்கு உட்பட்ட ஞானத்தை கடந்து பரமபுருஷ பகவானான ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றிய ஞானத்தை அடைந்தவர் கிருஷ்ண உணர்வில் உள்ளவர் அல்லது வைஷ்ணவர் என்று அழைக்கப்படுகிறார். கிருஷ்ண உணர்வு என்பது ராமர், நரசிம்மர், வராகர் போன்ற சுய விரிவங்கங்களை பற்றிய அறிவையும் உள்ளடக்கியது ஆகும். கிருஷ்ணர் மனித சமுதாயத்தின் 4 பிரிவுகளுக்கு அப்பாற்பட்டவர் என்பதால் கிருஷ்ண உணர்வில் இருப்பவனும் மனித சமுதாயத்தின் எல்லா பிரிவுகளுக்கும் சமூகம், நாடு அல்லது இனம் என்று எப்படி பிரித்தாலும் அதற்கு அப்பாற்பட்டவன் ஆவான். இதுல 4 பிரிவுகள், அந்த கடவுள் தான் எல்லாத்தையும் படைப்பவர், அழிப்பவர், எல்லாமே அவர்தான் மதது எல்லாமே அப்ப மனித சமுதாயம் இது எல்லாமே அழிஞ்சிரும். ஆனா அப்ப கிருஷ்ணர் அதாவது பகவான் பகவானுக்கு அழிவே கிடையாது. ஆனா எல்லாமே அவர்கிட்ட தான் அடங்கி இருக்கு. அவர்தான் அந்த 4 பிரிவுகள் படைச்சிருக்காரு. ஆனா சத்வ குணம், தமோ குணம், ரஜோ குணம், அதுல சத்திரியர், பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர் இவங்கெல்லாம் இவங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு வகையான வேலைகளும் அவங்க கொடுத்திருக்காங்க. அந்த ஒவ்வொரு குலத்துக்கும் இருக்கிற குணத்தை பற்றிதான் அங்க இருக்கிறவங்களுடைய செயல்கள் செயல்படுங்கிறாங்க. இப்ப சத்து ஃபர்ஸ்ட் இவங்க என்ன ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, சத்வ குணத்துல இருக்கிறவங்க எல்லாருமே பிராமணர் தான் சத்வ குணத்துல இருப்பாங்க. ஏன்னா அவங்க படித்தவர்கள், அறிஞர்கள் இவங்க எல்லாருமே. அடுத்து சத்திரியர் எப்படி இருப்பாங்கன்னா ரஜோ குணத்துல இருப்பாங்க. அவங்க சத்தியர்கள் நம்ம நாட்டை இதெல்லாம் காக்குறவங்க அவங்க. அப்புறம் வைசியர்கள் வியாபாரிகள் இருப்பாங்க. இவங்க ரஜோ குணம். ஆனா இந்த 2 ரஜோ குணமும் தமோ குணமும் கடந்து இருப்பாங்க. யாருன்னா இவங்க வைசியர்கள் அடுத்து சூத்திரர் இவங்களுக்கு எல்லாம் வேலை பாக்குறவங்க சூத்திரர்கள் இவங்க. ஆனா எல்லார்கிட்டயுமே 4 குணங்கள் இருக்கும். நீ ஏற்கனவே சொன்னீங்க, எல்லா மனித குணத்துக்கும் 4 குணங்கள் இருக்கும். ஆனா 4 குணங்களை படைச்சவர் இவரா இருந்தாலும் இதுல இருந்து அப்பாற்பட்டவர் கிருஷ்ணர். அவர் எந்த குணமும் அவருக்கு இருக்காது அப்படின்னு சொல்றாங்க மாதாஜி. அதே மாதிரி மிருகங்களுக்குமே எல்லாம் இருக்கு. மனிதர்களை மட்டும் ஏன் கொஞ்சம் உயர்த்தி சொல்றாங்கன்னா, அவங்களுக்கு கிருஷ்ண உணர்வு இருக்கு. கிருஷ்ண உணர்வு, பக்தி தொண்டு புரியறதுக்கான அறிவு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க மாதாஜி. இதுல கிருஷ்ண உணர்வுல இப்ப பிராமணர் தான் படிச்சவங்க, அறிஞர்கள் சொல்றோம். ஆனா கிருஷ்ண உணர்வுல இருக்கிறவங்க அவங்க பிராமணரை விட உயர்ந்தவங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா பூரணமான பக்தி தொண்டா புரியறவங்க புரியிற மனிதர்கள் பிராமணரை விட ரொம்ப உயர்ந்தவங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இவங்க இந்த பிராமணர்கள் எல்லாருமே உண்மையான பிரம்மனை தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நிறைய கல்வி, கேள்வி இதெல்லாம் ரொம்ப சிறந்தவங்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதுல அந்த பிராமணர்ல பெரும்பாலானோர் என்ன பண்றாங்கன்னா, கிருஷ்ணரை தான் கும்பிடுவாங்க, கிருஷ்ணரை தான் விரும்புவாங்க. ஆனா அருவ பிரம்மனை தான் நாடுறாங்க. ஆனா அருவ பிரம்மன் அப்படின்னா கிருஷ்ணரோட இருக்கிறவர் தான். அதே அந்த பிரம்மனுடைய அந்த பிரம்மனை தெரியணும் அப்படின்னா அந்த ஞானத்தை நல்லா கடந்து எல்லாத்துக்கும் முழுமுதற் கடவுள் பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் தான். அதை தெரிஞ்சுக்கிருவாங்க, தெரியணும் நம்ம அப்படின்னு சொல்றாங்க. இந்த கிருஷ்ண உணர்வுல யார் முழுமையா ஈடுபட்டு இருக்காங்களோ அவங்க வைஷ்ணவர்கள் அப்படின்னு சொல்றாங்க மாதாஜி. இதுல ராமர், நரசிம்மர், வராகர் இவங்க எல்லாமே சுய விரிவங்கங்கள். இவங்க எல்லாமே பகவானுடைய விரிவங்கங்கள் தான் இவங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கிருஷ்ணர் மனித ரூபத்திலே நிறைய லீலைகள் எல்லாம் பண்ணியிருக்காரு. இருந்தாலும் அவர் எல்லாருக்கும் இந்த 4 பிரிவுகளுக்கு அப்பாற்பட்டவரா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரணாம் மாதாஜி. சோ பகவான் 4 வருணங்கள்ல இந்த சமுதாயம் ஓய்வு பெறுவதற்காக பண்ணிருக்கார். ஆனா இந்த அந்த 3 குணங்களுக்கு அடிப்படையில தான் அந்த 4 வர்ணங்கள். அதனாலதான் சதுர்வர்ணியம் அப்படின்ட்டு. ஆனா இது எதுவுமே பிறப்பின் அடிப்படையில் இல்ல. நமக்கு இருக்கிற அந்த முக்குணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் பகவான். அவருடைய அந்த
பகிரங்க சக்தியின் மூலமாக உருவாக்கப்பட்டதுதான் இந்த 3 குணங்கள். அவர் சுத்த சத்துவ குணத்தில் உயர்ந்த குணத்துல இருக்கார் அப்படின்றத பார்த்தோம். அது போல பிராமணர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொன்னது மாதிரி அந்த சத்துவ குணம் இருக்கும். அந்த சத்துவ குணம் இருக்கிறதுனால வேத ஞானங்களை கற்று தெளிந்து இருப்பார்கள். ஆனா அவங்களுமே மாயைக்கு உட்பட்டவர்கள். ஏன்னா நான் சத்துவ குணத்துல இருக்கேன் அப்படின்ற அந்த அகங்காரம் மேலோங்கும் போது நம்ம ஆட்டோமேட்டிக்கா அவங்களும் வந்து வீழ்ச்சி அடைகின்றோம்னு பாக்குறோம். சோ அது போல நம்ம ஒவ்வொரு தடவையும் அந்த மேக்சிமம் இருக்கு, அந்த ப்ரிடாமினா இருக்கிற அந்த முக்குணங்கள் சொல்றோம். ஆனா அந்த 3 குணங்களும் ஒன்றுக்குள் ஒன்று கலந்து 81 குணங்கள் வந்து நம்ம ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளும் இருக்கு அப்படின்றத வந்து நம்ம பாகவதத்துல படிக்கிறோம். 81 குணங்கள் இருக்கு அப்படின்னு. சோ ஏன்னா ஒன்னோட ஒண்ணு கலந்தது, சத்துவகுணமும் ரஜோகுணமும் கலந்தது, அதே போல ரஜோகுணமும் தமோகுணமும் கலந்தது. அது போல இந்த 3 குணங்களும் ஒன்றுடன் ஒன்று கலந்து 81 விதமான குணங்களோட கலவை இருக்கு அப்படின்றத பார்த்தோம். பகவான் வந்து இந்த 3 குணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். சுத்த சத்துவ குணத்துல இருக்கார். அவர் தான் இந்த 4 வர்ணங்களை இது பண்ணார் அப்படின்னு பாக்குறோம். இன்னொன்னு நீங்க அருவ பிரம்மம் சொன்னீங்க. பகவானுடைய ஜோதி தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த அருவ பிரம்மம். ஆனா அவரு அருவ பிரம்மத்தை தாண்டியதுதான் வந்து பகவான் அப்படின்றத நம்ம பாக்குறோம். பகவானும் அருவ பிரம்மமும் ஒன்று கிடையாது. அவருடைய அந்த தேஜஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரம்ம ஜோதி. அந்த உருவமே இல்லை, கடவுள்ன்றதுக்கு வந்து உருவமே இல்லை. அவர் வந்து ஒரு ஒளி பிழம்பு, அப்படி ஒரு அருவமாக இருக்கார். உருவம் இல்லாதவங்கள அருவமாக இருக்கார். ஒளி கற்றையில வந்து நம்ம அவரை வந்து வழிபடுறோம்னு சொல்றாங்க இல்லையா? அந்த ஒளி பிழம்பு வந்து எங்க இருந்து வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணருடைய தேஜஸ் அப்படின்னு பாக்குறோம். அவருடைய ஒளி கற்றை அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஓகே, அடுத்த ஸ்லோகம் மாதாஜி. நாமாம் கர்மாணி லிம்பந்தி ந மே கர்ம பவேஷ் ஸ்ப்ருகாம் இதி மாம் யோபிஞ்சானாதி கர்ம பிர்நஷ பத்யதே. என்னை பாதிக்கும் செயல் எதுவும் இல்லை, செயல்களின் பலன்களை நான் விரும்புவதும் இல்லை. என்னை பற்றிய இவ்வுண்மையை அறிபவனும் செயல்களின் விளைவுகளால் பந்தப்படுவது இல்லை. பொருளுரை: அரசன் தவறிழைக்க முடியாது அல்லது நாட்டின் சட்டங்களுக்கு அரசன் உட்பட்டவன் அல்ல என்று பௌதீக உலகின் சட்டங்கள் கூறுகின்றன. அது போலவே பௌதீக உலகின் படைப்பாளியாக இருந்தும் இறைவன் இவ்வுலகச் செயல்களால் பாதிக்கப்படுவது இல்லை. அவர் படைக்கின்றார், இருப்பினும் படைப்பிலிருந்து தனித்து விளங்குகின்றார். ஆனால் ஜீவாத்மாக்களோ ஜட உலகை ஆளும் தமது தன்மையின் காரணத்தால் பௌதீக செயல்களின் கர்ம விளைவுகளால் கட்டுண்டு விடுகின்றனர். ஒரு நிறுவனத்தின் முதலாளி தனது தொழிலாளர்கள் செய்யும் சரியான அல்லது தவறான செயல்களுக்கு பொறுப்பாளி அல்ல. பொறுப்பு தொழிலாளர்களுடையதே. புலனுகர்ச்சிக்கான தத்தமது செயல்களில் உயிர்வாளிகள் ஈடுபடுகின்றனர். இவை இறைவனால் பலவந்தப்படுத்தப்படுபவை அல்ல. புலனுகர்ச்சியின் அபிவிருத்திக்காக இவ்வுலகச் செயல்களில் ஈடுபட்டுள்ள ஜீவாத்மாக்கள் மரணத்துக்கு பின் ஸ்வர்க்க சுகத்தை அடைய விரும்புகின்றனர். ஆனால் தன்னில் பூரணமாக விளங்கும் பகவான் ஸ்வர்க்கத்தில் கிடைக்கும் பெயர் அளவிலான சுகத்தினால் கவரப்படுவது இல்லை. ஸ்வர்க்கத்தில் உள்ள தேவர்கள் அவரது தொண்டர்களே. தொழிலாளர்கள் விரும்பக்கூடிய கீழ்த்தரமான சுகங்களை முதலாளி விரும்புவதே இல்லை. பௌதீக செயல் விளைவுகளிலிருந்து தனித்திருக்கிறார் கடவுள். உதாரணமாக, தாவரங்களின் வளர்ச்சி மழையின்றி சாத்தியமல்ல என்ற போதிலும் உலகில் வளரும் பல்வகை தாவர இனங்களுக்கு மழை பொறுப்பல்ல. இவ்வுண்மையை வேத ஸ்மிருதி பின்வருமாறு உறுதி செய்கின்றது: நிமித்த மாத்திரம் ஏவாஷௌ ஸ்ருஜ்யானாம் சர்க கர்மணி பிரதான காராணி பூதா யதோசவ சிருஜ்ய சக்தயக. பௌதீக படைப்பிற்கு கடவுள் பரம காரணம் மட்டுமே. அதற்கான உடனடி காரணம் பிரபஞ்ச தோற்றத்தை காணச் செய்யும் பௌதீக இயற்கையே. தேவர்கள், மனிதர்கள், கீழ்நிலை மிருகங்கள் என உயிர்வாளிகள் பல்வேறு வகையில் படைக்கப்பட்டுள்ளனர். மேலும் அவர்கள் அனைவரும் தங்களது முந்திய பாவ புண்ணியங்களின் விளைவுகளை அனுபவிக்க வேண்டியவர்கள். அவர்களது செயல்களுக்கு வேண்டிய தக்க வசதிகளையும் இயற்கை குணங்களின் விதிகளையும் மட்டுமே கடவுள் செய்து கொடுக்கிறார். ஆனால் அவர்களது முந்திய அல்லது தற்போதைய செயல்களுக்கு அவர் ஒருபோதும் பொறுப்பல்ல. வேதாந்த சூத்திரத்தில் 2.1.34 இது உறுதி செய்யப்படுகிறது. வைஷாம்ய நைக்ருண்யே ந சாபேக்ஷத் பாத். கடவுள் ஒருபோதும் எந்த ஜீவாத்மாவுக்கும் பாரபட்சம் பார்க்காதவர். தனது சொந்த செயல்களுக்கு உயிர்வாளியே பொறுப்பு. கடவுள் தனது வெளிப்புற சக்தியான பௌதீக இயற்கையின் வாயிலாக உயிர்வாளிகளுக்கு வசதிகளை மட்டுமே செய்து கொடுக்கின்றார். கர்ம பலநோக்கு செயல்களின் நியதிகளின் இந்த ரகசியங்களை
தெளிவாக அறிபவர். தனது செயல்களின் விளைவுகளால் பாதிக்கப்படுவது இல்லை. வேறு விதமாக கூறினால், கடவுளின் இந்த உன்னத இயற்கையை உணர்பவன் கிருஷ்ண உணர்வில் அனுபவம் வாய்ந்தவன் ஆவான். எனவே அவன் ஒருபோதும் கர்ம நியதிகளுக்கு உட்பட்டவன் அல்ல. கடவுளின் உன்னத இயற்கையை உணராமல் அவரது செயல்களும் சாதாரண உயிர்வாளிகளைப் போல பலனை கருதி செய்யப்படுபவை என எண்ணுபவன் பலன்களின் விளைவுகளில் சிக்கிக் கொள்வது உறுதி. ஆனால் பரம உண்மையை அறிபவன் கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்ற முக்தி பெற்ற ஆத்மாவாவான். இது கொஞ்சம் இது நீங்க சொல்றீங்களா மாதாஜி? இது எனக்கு கொஞ்சம் இதா இருக்கு. ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரணாம் அதை மாதாஜி. சோ இந்த இந்த எஸ் மதர். சோ இந்த ஸ்லோகத்துல வந்து பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, அவரே வந்து அனைத்தின் மூலமாக இருந்தாலும் 3 குணங்களுடைய ஆஹ் ஆதாரம் அவராகவே இருந்தாலும் அவரை வந்து எந்த ஒரு செயலும் பாதிக்காது. ஏன்னா செயல்களோட பலன்களை அவர் விரும்புவதும் இல்லை. ஆஹ் அப்படின்றத யாரெல்லாம் புரிந்து கொள்கின்றார்களோ அவங்க வந்து இந்த கட்டுண்ட செயல்களோட விளைவுகளால அவங்க பந்தப்படுறது இல்ல அப்படின்றதுதான் இந்த ஸ்லோகத்தோட மொழிபெயர்ப்பு. சோ எப்படி இங்க சொல்றாருன்னா, நம்ம பார்த்திருக்கோம் இந்த நம்ம வந்து முன்மாதிரியாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. பகவான் தான் வந்து மூல முழுமுதற் கடவுள், புருஷோத்தமர். அவர் செய்யணும் அப்படின்ற எந்த கடமைகளும் கிடையாது. இருந்தாலும் வந்து அவர் என்ன ரோல் எடுக்கிறாரோ அந்த ரோல் அப்படியே பகவான் வந்து பெர்ஃபெக்டா பண்ணுவாங்க. ஒரு கிரகஸ்தன் அப்படின்னாக்கா கிரகஸ்தனுக்கு உண்டான அவருக்கு 16,108 மனைவிகள் அப்படின்னு பார்த்தோம். அத்தனை பேருக்கும் வந்து அரண்மனைகள் வச்சிருந்தார். அத்தனை பேருக்கும் வந்து 10 குழந்தைகள். சோ அவர் வந்து எதுக்கும் கட்டுப்பட்டு இருக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து மத்தவங்களுக்கு வந்து ஒரு முன்னோடியாக திகழ்ந்தார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அவருக்கு வந்து சட்ட திட்டங்கள் அப்படின்னு இல்லை. இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து அதை பெர்ஃபெக்டா, ஏன்னா அவர் ஃபாலோ பண்ணி நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா இது நம்ம பௌதீகத்துல இருக்கா? யாராவது ஒருத்தவங்க ஒரு பெரிய பொசிஷன்ல இருந்துட்டாங்க அப்படின்னாக்கா அந்த நெப்போட்டிசம் சொல்லுவாங்க இல்லையா, அதிகாரத்தெல்லாம் தன்னோட கையில எடுத்துட்டு நான் தான் வந்து ஒரு பெரிய பொசிஷன்ல இருக்கேன்னு சொல்லிட்டு நிறைய தவறான விஷயங்கள்லாம் பண்றாங்க. ஆனா அந்த மாதிரி இல்ல. சோ பகவானுடைய இந்த தன்மையை எவன் ஒருவன் புரிந்து கொள்கின்றானோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த கர்ம பலன்கள்ல பந்தப்படுறது இல்ல அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ அததான் வந்து பகவான் வந்து இந்த மாதிரியான பௌதீக செயல்களால அவர் பாதிக்கப்படுறது இல்ல. அவர் தான் படைக்கிறார், அவரே காக்கிறார், அவரே வந்து அழிக்கவும் செய்கின்றார். அனைத்தின் மூலம் அவருடைய செயல்கள் எல்லாம் ரொம்ப திவ்யமானது அப்படின்றத யாரு புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த பௌதீகமான அந்த கர்ம பலன்கள்ல இருந்து அவங்க விடுதலை பெறாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். இதுக்கு ஒரு கதை கூட இருக்கு, நீங்க கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த அந்த இந்த காப்லர் பாதுகை சரி பண்றவர் இருக்காரு, பிளஸ் ஒரு பிராமணர் இருக்காரு. அவர் வந்து பிராமணர் அப்படின்னாக்க நம்ம பாக்குறோம் சத்து குணத்துல நிலைச்சிருக்காங்க. ஏன்னா வேத ஞானங்களை பயின்று அது போல வாழ்க்கையை நடத்துறவங்க. இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அந்த செருப்பு தைக்கிறவர், அவர்கிட்ட இருந்த அந்த பகவானை பத்தின ஞானம், உண்மையான பக்தனோட ஞானம் வந்து இவரோட இல்லை அப்படின்றத பார்த்தோம் நாரதருடைய கதையை வச்சு. சோ நாரதர் போய் சொல்லுவார் பகவான் வந்து ஊசி நுனையில வந்து யானையை கோத்துட்டு இருக்காரு அப்படின்ட்டு. ஆனா பிராமணர் வந்து எள்ளி நகையாடுவார் நாரதரை பார்த்து. அதே அந்த இந்த பாதுகை சரி பண்றவர் என்ன சொல்லுவார், பகவான் சாக்ஷாத் பகவான் ஒரு சின்ன விதையில இவ்வளோ பெரிய மரத்தைய வச்சவர் வந்து அவரால் வந்து எது வேணால் சாத்தியமாகும், அவருக்கு சாத்தியப்படாததுன்னு எதுவுமே கிடையாது அப்படின்றத வந்து ரொம்ப ஆணித்தரமா நம்புவார். சோ அதுதான் வந்து பக்தர்களோட நிலை. சோ பகவான் 3 குணங்கள்ல ஸ்தாபிச்சிருந்தாலும் அவர் அந்த குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அவருக்குன்னு செய்யணும்ன்ற கடமைகள் ஏதும் இல்லை. இருந்தாலும் அவர் வந்து எல்லாருக்கும் ஒரு முன்மாதிரியாக இருக்கணும் அப்படின்றதுனால அவருடைய கடமைகளை கரெக்டா பண்றாங்க. அதுக்கு இங்க ஒரு அனாலஜி பிரபுபாத் என்ன நமக்கு கொடுத்திருக்காரு அப்படின்னாக்கா அந்த தொழிலாளி முதலாளியோட அந்த அனாலஜி வந்து கொடுத்திருக்காரு. தொழிலாளர்கள் விரும்பக்கூடிய கீழ்த்தரமான சுகங்களை முதலாளி விரும்புவதே இல்லை. அதனால பகவான் வந்து இந்த பௌதீக விஷயத்துல இருந்து அவரு தனித்து இருக்கார் அப்படின்றத வந்து நம்ம இங்க பாக்குறோம்.
சோ பௌதீக படைப்பிற்கு கடவுள் தான் வந்து பரம காரணம் அப்படின்றத மட்டும் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம பாக்குறோம் எப்பெல்லாம் அவர் வந்து அவதாரம் பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பக்தர்களை காக்கிறது, தர்மத்தை காப்பதற்கு, அதர்மத்தை அழிப்பதற்கு, மெயினா பாத்தீங்கன்னா அந்த பக்தர்களுக்கு வந்து பகவானுடைய அந்த லீலையை வந்து என்ஜாய் பண்றதுக்காகவும் அவரே வந்து சுயமாக மேல இருந்து இறங்கி வர ஒரு அசுரனை அழிக்கிறதுக்காக பகவான் வர வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் பக்தர்களுக்கு அந்த இன்பத்தை கொடுக்கறதுக்காக வரார். பகவான் பக்த வச்சலன் இல்லையா? அதனால எந்த ஒரு குணங்களும் விதிகளும் அவருக்கு வந்து அவரை வந்து கட்டி போட முடியாது. இருந்தாலும் அவர் கட்டுப்படுறார். காந்தாரி வந்து அவங்க சாபம் கொடுக்கும் போதும் சரி அதுக்கு கட்டுப்படுறார். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த இதுல நம்ம பாக்குறோம். சோ அது வந்து பகவான் வந்து ஒருபோதும் அவர் பொறுப்பல்ல. அவர்களது முந்தைய அல்லது தற்போதைய செயல்களுக்கு அவர் ஒருபோதும் பொறுப்பல்ல. நமக்கு வரக்கூடிய இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய இது ஏன் கஷ்டத்துல நம்ம இருக்கோம் அப்படின்னாக்கா அது கடவுளோட இதுன்னு இல்லை, நம்மளுடைய முந்தைய பூர்வ ஜென்ம பலன் காரணமாக நம்ம வந்து இந்த கஷ்டத்துல இருக்கோம். நம்மளுடைய இன்ப துன்பங்களுக்கு யார் காரணம்னா நாமே தான் காரணம். அதனால அது அந்த மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ்ல தான் நம்ம இருக்கணுமே தவிர்த்து இவ்வளோ நம்ம பக்தி பண்றோம் இருந்தாலும் நமக்கு ஏன் இவ்வளவு கஷ்டம் தான், இது நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்ம பலன் அப்படின்றத மட்டும்தான் வந்து நம்ம நினைக்கணும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஓகே, சோ பகவான் எந்த கர்ம பலன்களாலையும் அவர் வந்து பாதிக்கப்படுறது இல்ல. சோ பரம உண்மையை அறிபவன் கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்ற முக்தி பெற்ற ஆத்மாவாகின்றான் அப்படின்றத பாக்குறோம். 15வது ஸ்லோகம் நான் வாசிக்குவா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா, நான் வாசிக்கட்டுமா? வாசிங்க மாதாஜி. பிரபு வாசிக்கட்டுங்களா? வாசிக்கட்டும் மாதாஜி, வாசிக்கட்டும். ஓகே ஓகே, வாசிங்க பிரபு. பதம் 15. ஏவம் ஞாத்வா கிருதம் கர்ம பூர்ணவைர் அவி முழுசுவிய குரு கர்மைவ தஸ்மாத் தவம் பூர்வதரம் கிருதம். முற்காலத்தில் விடுதலை பெற்ற ஆத்மாக்கள் எல்லோரும் என்னுடைய உன்னத இயற்கை உணர்ந்த வண்ணம் செயல்பட்டனர். எனவே அவரது அடிச்சோட்டை பின்பற்றி நீயும் உனது கடமைகளை செய்ய வேண்டும். பொருளரை இருவிதமான மனிதர்கள் உள்ளனர். ஒருவரது இதயம் அசுத்தமான பௌதிக விஷயங்களால் நிரம்பியுள்ளது, மற்றவர் பௌதிகத்தில் இருந்து விடுபட்டுள்ளார். கிருஷ்ண உணர்வு இருவிரு மனிதர்களுக்கும் நன்மை அளிக்கும். களங்கமுற்றவர் கிருஷ்ண உணர்வின் வழிமுறையை ஏற்று பக்தி தொண்டின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றி படிப்படியாக தூய்மை அடையலாம். ஏற்கனவே களங்கத்திலிருந்து தூய்மை அடைந்தோர் தொடர்ந்து கிருஷ்ண உணர்வு செயலாற்றுவதன் மூலம் மற்றவர்கள் அவர்களை பின்பற்றுவதற்கும் அதனால் பலன் அடைவதற்கும் உதவலாம். முட்டாள்களும் கிருஷ்ண உணர்வுக்கு புதியவர்களும் கிருஷ்ண உணர்வின் ஞானத்தை பெறாமல் செயல்களிலிருந்து ஓய்வு பெற விரும்புகின்றனர். போர்க்களத்தில் செயல்களிலிருந்து ஓய்வு பெற விரும்பிய அர்ஜுனின் விருப்பத்தை பகவான் ஏற்றுக்கொள்ளவில்லை. எவ்வாறு செயல்படுவது என்பதை மட்டுமே ஒருவன் அறிந்து கொள்ள வேண்டும். கிருஷ்ண உணர்வின் செயல்களிலிருந்து ஓய்வு பெற்று தனியே அமர்ந்து கிருஷ்ண உணர்வில் இருப்பது போன்ற பாவனை செய்தல் கிருஷ்ணரின் திருப்திக்கான செயல்களில் ஈடுபடுவதை விட முக்கியத்துவம் குன்றியதாகும். எனவே முன்பே குறிப்பிட்டுள்ள சூரிய தேவன் யோஸ்வானை போன்ற பகவானின் முந்தைய சீடர்களின் அடிச்சுவட்டை பின்பற்றி கிருஷ்ண உணர்வில் செயலாற்றுமாறு அர்ஜுனனை இங்கு அறிவுறுத்தப்படுகிறார். முழுவதற் கடவுள் தனது முந்தைய செயல்கள் மட்டுமின்றி இதற்கு முன் கிருஷ்ண உணர்வில் செயலாற்றிய அனைவரை பற்றியும் அனைத்தும் அறிவார். எனவே பல கோடி வருடங்களுக்கு முன் தன்னிடத்திலிருந்து இக்கலையை கற்ற சூரிய தேவனை பின்பற்றுமாறு பரிந்துரைக்கிறார். பகவான் கிருஷ்ணரால் நியமிக்கப்பட்ட கடமைகளை நிறைவேற்றுவதில் ஈடுபட்ட இத்தகைய சீடர்கள் முக்தி பெற்றவர்களாக இங்கு குறிக்கப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ணா பிரபு. பிரணாம் பிரபு. சோ இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா, முந்தைய இதுல விடுதலை பெற்ற ஆத்மாக்கள் எல்லாரும் என்னுடைய உன்னத இயற்கையை உணர்ந்த வண்ணம் செயல்பட்டனர். என்ன அவருடைய உயர்ந்த இயற்கை அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் நித்தியமானவர், அவர் எதற்கும் கட்டுப்படாதவர், 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர் அப்படின்ற அவருடைய அந்த இதை உணர்ந்தவர்கள். இதுக்கு முந்தின இதை பார்த்தோம் இல்லையா, யார் ஒருவன் அதை உணர்ந்திருக்காங்களோ அவங்க அந்த கர்ம பலன்கள்ல ஆட்கொள்ளப்பட மாட்டார்கள் அப்படின்னு பார்த்தோம். சோ அததான் இங்கேயும் அவர் சொல்றாரு. சோ எனவே அவர்களது அடிச்சுவட்டை பின்பற்றி, சோ இங்க பாத்தீங்கன்னா
நம்ம வந்து ஒரு சிறந்த ஆன்மீக குரு, அந்த குரு சீட பரம்பரையை பகவான் இங்க வந்து இன்சிஸ்ட் பண்றாங்க. இப்ப மட்டும் இல்ல, முன்னையும் வந்து இந்த இந்த ஞானத்தை உணர்ந்தவர்கள் வந்து விடுதலை பெற்றிருக்காங்க. அந்த ஜீவாத்மாக்களோட அடிச்சுவடை பின்பற்றி நீயும் உனது கடமைகளை செய்ய வேண்டும் அப்படிங்கிறார். சோ இங்க வந்து அந்த அந்த குரு சீட பரம்பரையோட முக்கியத்துவம் என்ன அப்படின்றது நமக்கு புரியுது. அது மட்டும் இல்ல, இங்க சொல்றாங்க 2 விதமான மனிதர்களை பத்தி சொல்றாரு. ஒருவரது இதயம் அசுத்தமான பௌதீக விஷயங்களால நிரம்பி இருக்கு, இன்னொன்னு வந்து பௌதீகத்துல இருந்து விடுபட்டு இருக்கு. ஆனா எப்படியா இருந்தாலும் நம்ம வந்து பகவான் தான் வந்து நமக்கு வந்து அசல் கொடுக்கும் தந்தை, விதை கொடுக்கக்கூடிய தந்தைன்னா, எப்படியா இருந்தாலும் இந்த ஜென்மத்துல இல்லைனாலும் இன்னொரு ஜென்மத்திலேயாவது கண்டிப்பா அவரிடத்துல நம்ம போய் சேருவோம். சோ கிருஷ்ண உணர்வில் 2 இந்த இந்த நம்ம எப்ப வந்து கிருஷ்ண உணர்வுல இருக்குமோ இவங்க 2 பேருக்குமே வந்து நன்மை பயக்கும். எப்ப கிருஷ்ண உணர்வை சிரத்தையா ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறோமோ, நான் பௌதீகத்துல இருந்தாலுமே கூட, ரொம்ப பௌதீகத்துல மூழ்கி இருந்தாலுமே கூட, கிருஷ்ண உணர்வோட அந்த உணர்வு வரும்போது கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து அந்த பக்திக்கு நம்ம முன்னேறுவோம். கலங்கமுற்றவர் கிருஷ்ண உணர்வில் வழிமுறையை ஏற்று, அந்த சாதனா பக்தி நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த சாதனா பக்தியை ஏற்றுக்கொண்டு பக்தி தொண்டோட ஒழுக்க நெறிகளை பின்பற்றும் போது நம்ம படிப்படியாக தூய்மை அடைகிறோம் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். புரோபாதர் கிட்ட வந்து ஒரு பக்தர் கேட்பார், புரோபாத், நீங்க சொல்றீங்களே இப்ப நான் வந்து எனக்கு எப்போ இந்த பௌதீகத்துல இருந்து விடுதலை கிடைக்கும், இது ரொம்ப பெரிய ப்ராசஸா இருக்கு நீங்க சொல்றதுன்னு போது அப்ப சொல்றார், எப்போ நீ வந்து பகவானுடைய திருநாமத்தை உச்சாடனம் பண்றோமோ அந்த நிமிடம், அந்த நொடியில இருந்து உனக்கு வந்து கிருஷ்ண உணர்வின் மூலமாக விடுதலை கிடைக்குங்கிறார். சோ நம்மளுக்கு முதல்ல புரோபாத நமக்கு இட்ட கட்டளை முதல்ல இது என்ன அப்படின்னாக்கா, அவருடைய பகவானுடைய திருநாம உச்சாடனம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. பகவானுடைய திருநாமத்தை உச்சாடனம் செய்வது. 84 லட்சம் மனித பிறவிகள் சொல்றோம் அந்த அந்த உயிர் வாழியோட பிறப்புன்னு. சோ எத்தனை ஜென்மத்தோட கலங்கங்கள் நம்ம கிட்ட இருக்கும். சோ நம்ம முதல்ல செய்ய வேண்டியது பகவானுடைய திருநாம உச்சாடனம். நான் கலங்கமுற்றவளாகவே இருந்தாலுமே கூட இந்த அந்த சாதனா பக்தி பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக தூய்மை அடைய முடியும். சோ ஏற்கனவே கலங்கங்கள் வந்து தூய்மை அடைந்த 2 பேரை பார்த்தோம். ஒருத்தவங்க பௌதீகமானவர்கள், இன்னொருத்தவங்க ஆன்மீகமானவர்கள். இந்த பௌதீகத்துல மூழ்கியவர்கள் கலங்கமானவங்களாக இருந்தாலுமே கூட இந்த சாதனா பக்தி பண்ணும்போது முன்னேறாங்க அப்படின்றாரு. ஆனா ஆல்ரெடி முன்னேறியவங்க, தூய்மை அடைஞ்சவங்க என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா, என்னுடைய உணர்வு வந்து தூய்மை ஆயிடுது, அப்போ என்னுடைய அதை செயல்ல நம்ம பிரதிபலிக்கிறோம். இப்ப கிருஷ்ண உணர்வோட இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம அந்த உணர்வு வந்து ஆட்டோமேட்டிக்கா அது நம்மளுடைய பிஹேவியரை எக்ஸிபிட் ஆகும். சோ தொடர்ந்து கிருஷ்ண உணர்வுல செயலாற்றுவதன் மூலம் மற்றவர்கள் அவர்களை பின்பற்றுவதற்கு உதவுவார்கள், அதனால் பலனடைவதற்கும் உதவலாம். சோ நம்ம ஒரு வழிகாட்டி மாதிரி இருப்போம், முன்மாதிரியாக இருப்போம். கலங்கமுற்றவர்களை நம்ம அதுல இருந்து வெளியில கொண்டு வரக்கூடிய ஒரு முன்மாதிரிகளாக இருப்போம். சோ அந்த ஆன்மீக குரு சீட பரம்பரை, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு சீட பரம்பரைய நம்ம ஃபாலோ பண்ணுவோம். முட்டாள்கள் கூட அல்லது புதுசா இருக்கவங்க கூட கிருஷ்ண உணர்வுக்கு வரலாம். சோ அத வந்து சோ சில முட்டாள்களும் கிருஷ்ண உணர்வுல புதுசா அந்த இதுல எடுத்துக்கிறவங்க வந்து இதுல இருந்து நம்ம தள்ளி இருக்கணும்னு நினைக்கிறாங்க இல்லையா, அந்த ஞானத்தை பெறாமல் எந்த செயலும் செய்யாம தள்ளி இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ, அது போல இருக்கக்கூடாது அர்ஜுனா, நீ உன்னுடைய கடமையை வந்து அறிந்து நீ செயல்படணும் அப்படின்றத இங்க சொல்றார். கிருஷ்ண உணர்வின் செயல்களிலிருந்து ஓய்வு பெற்று தனியே அமர்ந்து கிருஷ்ண உணர்வில் இருப்பது போன்று பாவனை செய்தல், நானும் ஒரு பக்தன் அப்படின்ற அந்த பாவனை செய்யறது, அதெல்லாம் வந்து தவறான ஒன்று. சோ கிருஷ்ணரின் திருப்திக்கான செயல்களில் ஈடுபடுவதை விட முக்கியத்துவம் குன்றியதாகும். சோ ஒரு தடவை பிரபுபாதருடைய சீடர் ஒருத்தர் அவர்கிட்ட கேட்டார், பிரபுபாத், நான் வந்து நம்மளுடைய ஹரிதாஸ் தாக்கூர் மாதிரி எப்பவும் பகவானுடைய நாமத்தை, நீங்க 16 ரவுண்டு சொன்னீங்களா, நான் நிறைய ரவுண்டு பண்ண போறேன் அப்படின்ட்டு. அப்ப பிரபுபாத் சொல்றாரு, இல்ல நீ 16 ரவுண்ட் பண்ணா போதும், நீ அதிகமான இது நீ பண்ணுனா யாரு வந்து பிரச்சாரம் எல்லாம் பண்றது? நம்மளுடைய இயக்கத்தோட முக்கியமான இது என்ன அப்படின்னாக்கா, கிருஷ்ண பக்தியை எல்லோருக்கும் எடுத்து செல்வது, அவங்களையும் இந்த பௌதீக கலங்கங்கள்ல இருந்து விடுதலை பெறுவதற்கு நம்மளும் ஒரு கருவியாக இருக்கிறது. அதுதான் நம்ம சைத்தன்ய மகாபிரபுவோட குறிக்கோளும் கூட. அதை சார்ந்துதான் நம்மளுடைய பிரபுபாதர் வந்து மேற்கத்திய நாடுகளுக்கு அவருடைய குருவோட கட்டளையின் காரணமாக போனார். சோ நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மெயின் இது என்ன அப்படின்னாக்கா, மற்றவர்களையும் கிருஷ்ண உணர்வுல கொண்டு வரணும்.
நமக்கு அதுக்காக நமக்கு பிரபுபாதர் கொடுத்தது அந்த 16 ரவுண்ட். இல்ல நான் அதிகமா செய்ய போறேன்னு போனவர் கொஞ்ச நாள்ல காணவே இல்லை. ஏன்னா அந்த மாயையான உலகத்துல தனியா அமர்ந்து நான் நிறைய சாண்டிங் பண்றேன்னா அது வந்து முடியவே முடியாது. நமக்கு ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி கொடுத்திருக்காரு பிரபுபாதர். 14 ரவுண்டு பகவானுடைய உச்சாடனம், திருநாம உச்சாடனம், 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்றது, அதுக்கப்புறம் வந்து பகவானுடைய பிரசாதத்தை எடுத்துக்கிறது, வேத ஞானங்களை, ஸ்ரீமத் பகவத்கீதை பாகவதத்தை படிக்கிறது. ஸோ நம்மளுடைய லைஃப் வந்து நம்ம என்ன உணர்வுல இருக்கோமோ அது எக்ஸிபிட் ஆகணும். அதை பார்த்து மற்றவங்களும் வந்து அந்த கிருஷ்ண உணர்வுல வரணும் அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கிறோம். ஸோ அதை எப்படி பண்ணணும் அப்படின்னாக்கா, அவர் முன்ன சொன்னது மாதிரி முன்பே விடுதலை பெற்ற ஆத்மாக்கள் சொல்றாரு இல்லையா, சூரிய தேவன், விவஸ்வான் போன்றவர்களுக்கு வந்து பகவான் கிருஷ்ணர் நேரடியாக இந்த ஞானத்தை கொடுக்க, அவர் திருப்பி மனுவுக்கு கொடுக்க, மனு இஷ்வாகுக்கு கொடுக்க. சோ இது குரு சீட பரம்பரையின் மூலமாக இந்த ஞானம் கிடைக்கப்பட்டது. அந்த உணர்வுல நீ வந்து உன்னுடைய செயல்களை செய்யணும் அப்படின்னுட்டு இங்க அர்ஜுனனுக்கு வந்து பகவான் சொல்றார். சோ இக்கலையை கற்ற சூரிய தேவனை பின்பற்றுமாறு பரிந்துரைக்கின்றார். ஸோ அல்டிமேட்டா இங்க பிரபுபாதருடைய ஒரு ஸ்லோகத்திலையும் பிரபுபாதருடைய அந்த பர்போட்ல வந்து பாத்தீங்கன்னா அவருடைய மனோபாவமும் அவருடைய நோக்கமும் என்ன அப்படின்றத நம்ம உணர்ந்துக்க ட்ரை பண்ணணும். ஸோ இங்க அவர் சொல்லியிருக்கிறது நமக்கு என்ன அப்படின்னாக்கா, அந்த குரு சீட பரம்பரையை ஃபாலோ பண்ணி கிருஷ்ண உணர்வில் முன்னேறுவது. ஸோ பகவான் கிருஷ்ணரால் நமக்கு நியமிக்கப்பட்ட கடமைகளை நிறைவேற்றுவதில் ஈடுபட்ட இத்தகைய சீடர்கள் முக்தி பெற்றவர்களாக இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளனர் அப்படின்றத சொல்றாரு பகவான். அடுத்த ஸ்லோகம் 16. யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. வாசிக்கலாம் மாதாஜி. வாசிங்க மாதாஜி. கிம் கர்ம கிம் அகர்மேதி கவயோப்யத்ர மோகிதாக தத்தே கர்ம பிரவக்ஷ்யாமி யஜ்ஞாத்வா மோக்ஷயே சூபாத். அறிவுடையோரும் எது கர்மா எது அகர்மா, கர்மா மீன் செயல், அகர்மான செயலின்மை என்பதில் குழம்புகின்றனர். கர்மா என்பது என்ன என்பதை நான் இப்போது உனக்கு விளக்குகிறேன். இதை அறிவதால் எல்லா துரதிர்ஷ்டத்திலிருந்தும் நீ விடுதலை பெறுவாய். பொருளுரை: கிருஷ்ண உணர்வின் செயல்கள் அங்கீகாரம் பெற்ற முந்தைய பக்தர்களின் உதாரணத்தை பின்பற்றி செய்யப்பட வேண்டும். இது 15வது பதத்தில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இத்தகைய செயல்களை தன்னிச்சைப்படி ஏன் செயலாற்றக்கூடாது என்பது பின்வரும் பதத்தில் விளக்கப்படும். இவ்வத்தியாயத்தின் ஆரம்பத்தில் விளக்கியபடி கிருஷ்ண உணர்வில் செயலாற்ற வேண்டுமெனில் குரு சீட பரம்பரையில் வரும் அதிகாரம் பெற்ற நபரின் தலைமையை பின்பற்ற வேண்டும். கிருஷ்ண உணர்வின் வழிமுறை முதலில் சூரிய தேவனுக்கு உபதேசிக்கப்பட்டு சூரிய தேவனால் மனுவிற்கும் மனுவினால் இஷ்வாகுவிற்கும் உபதேசிக்கப்பட்டது. இவ்வாறு பிரதான காலத்திலிருந்தே இவ்வழிமுறை உலகில் நிலவி வந்துள்ளது. எனவே சீடத் தொடரில் வரும் முந்தைய அதிகாரிகளின் அடிச்சுவட்டை ஒருவன் பின்பற்ற வேண்டும். இல்லாவிடில் மிகுந்த புத்திசாலி மனிதனும் கிருஷ்ண உணர்விற்கான சீரிய செயல் எது என்பதில் குழப்பமடையக்கூடும். இதற்காகத்தான் கிருஷ்ண உணர்வை தாமே நேரடியாக அர்ஜுனனுக்கு உபதேசம் செய்வதற்கு முடிவு செய்தார் பகவான். அர்ஜுனன் பகவானிடமிருந்து நேரடி உபதேசத்தை பெற்றதால் அர்ஜுனனின் அடிச்சுவட்டை பின்பற்றுவோர் நிச்சயமாக குழப்பமடைவது இல்லை. பக்குவமற்ற பரிசோதனைகள் மூலம் தர்மத்தின் வழிகளை எவரும் உறுதிப்படுத்த முடியாது என்று கூறப்பட்டுள்ளது. உண்மையில் தர்மத்தின் நெறிகளை பகவான் மட்டுமே விதிக்க முடியும். தர்மம் து சாக்சாத் பகவத் பிரணீதம். பக்குவமற்ற மன கற்பனையால் யாரும் தர்மத்தின் கொள்கைகளை புதிதாக உண்டு பண்ண முடியாது. பிரம்மா, சிவன், நாரதர், மனு, குமாரர்கள், கபிலர், பிரகலாதர், பீஷ்மர், சுகதேவ கோஸ்வாமி, யமராஜர், ஜனகர், பலி மகாராஜர் போன்ற மாபெரும் அதிகாரிகளின் அடிச்சுவட்டை பின்பற்ற வேண்டும். மன கற்பனையால் தர்மத்தையோ தன் உணர்வையோ எவராலும் உறுதியாக உணர முடியாது. எனவே பக்தர்களின் மீதான தனது காரணமற்ற கருணையினால் கர்மா என்றால் என்ன, அகர்மா என்றால் என்ன என்பதை அர்ஜுனனுக்கு பகவான் நேரடியாக உபதேசிக்கிறார். கிருஷ்ண உணர்வில் செய்யப்படும் செயல்கள் மட்டுமே பௌதீக பந்தத்திலிருந்து ஒருவனை விடுவிக்கும். இதுல வந்து நல்லா சொல்லியிருக்காங்க மாதாஜி. கிருஷ்ண உணர்வுல வந்து செயலாற்றணும். இப்ப கிருஷ்ணரை பத்தி தெரிஞ்சுக்கணும், அவருக்கு என்னென்ன செய்யணும் அதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா அந்த சீட பரம்பரையில வர்றவங்களை தான் நம்ம வந்து அதுல இருக்கிற ஒரு நபரை நம்ம தலைமையா அவரு கீழே வந்து நம்ம படிக்கணும். எல்லாமே அவருடைய
லெக்சர்ஸ் அவங்களுடைய பிரசங்கள் எல்லாம் நம்ம கேட்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா முதல்ல வந்து சூரிய தேவனுக்கு தான் சொல்லியிருக்காரு இது பகவத்கீதை வந்து. அதுக்கப்புறம் வந்து சூரிய தேவன் வந்து மனுவுக்கும், மனுவுக்கு வந்து இஷ்வாவுக்கும் சொல்லியிருக்காங்க. இது வந்து எப்படின்னா ரொம்ப காலத்துல இருந்து இதுதான். இதை நம்ம படிச்சாதான் நம்ம வந்து கிருஷ்ண உணர்வை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிற முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க மாதாஜி. அதே மாதிரி இப்ப இதெல்லாம் படிக்காம நான் கிருஷ்ண பக்தி செய்யறேன் அப்படின்னா அந்த புத்திசாலி கூட எப்படி செய்யணும், என்ன மாதிரி பண்ணணும், என்னென்ன ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணும், அதெல்லாம் நம்மளுக்கு தெரியவே தெரியாது, குழப்பம் அடைஞ்சிருவோம் அப்படின்னு சொல்றாங்க. இதனாலதான் கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு வந்து நேரடியா அவரே வந்து சொல்றாரு. அதனால அர்ஜுனன் வந்து கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு என்னென்ன சொன்னாரோ அதை வந்து அந்த உபதேசத்தை நம்ம படிச்சாதான் அவருடைய அர்ஜுனுடைய அடிச்சுவட்டை வந்து நம்ம பின்பற்றினா நம்மளுக்கு எந்த விதமான குழப்பமும் அடையாது அப்படின்னு சொல்றோம். இப்ப ஒரு இலக்கியமே படிக்கிறோம், அதுல இருக்கிறத படிச்சாதான் நம்ம அதுபடி ஃபாலோ பண்ணாதான் நம்மளுக்கு வந்து நல்ல நன்மைகள் கிடைக்கும். நம்மளும் பௌதிக உலகத்துல இருந்து வெளியில வர்றது எப்படின்னு நம்மளுக்கு வந்து தெரியும். நம்மளா ஒரு புக்கை படிச்சு நம்மளா இது செஞ்சா என்ன அப்படின்னு கற்பனையிலே நம்ம வந்து வாழ முடியாது. அதே மாதிரி அந்த தர்மத்தின் நெறிகளை எல்லாம் நம்ம வந்து ஒண்ணும் பண்ண முடியாது. அது தர்மத்தின் நெறிகள்னு சொல்லிட்டு பகவான் விதிச்சிருக்காரு. அதை படிச்சாதான் நம்மளுக்கு வந்து எல்லாமே தெரியும். இப்ப நம்ம கற்பனையில வந்து நம்மளே ஒரு கொள்கைகள், பழக்க வழக்கம் இது எல்லாத்தையுமே நம்ம உண்டு பண்ண முடியாது. அதே மாதிரி நிறைய பேர் இந்த அதிகாரிகள் இவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க, பிரம்மா, சிவன், இவங்க எல்லாரும் அவங்களுடைய அடிச்சுவட்டை அவங்க என்ன சொல்லியிருக்காங்களோ அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். கற்பனையால வந்து நம்ம வந்து தர்மம், தன்னுணர்வு அதை எதையுமே உறுதி செய்ய முடியாது. கற்பனையினால எதுவுமே நம்ம செய்ய முடியாது அப்படிங்க. அதாவது பகவான் வந்து நம்ம பகவானை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டா, பகவானுடைய அடிச்சுவடு, அவருடைய கொள்கைகளை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டா நம்மளுக்கு இது தர்மம் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, நிறைய பிரின்சிபல்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுவோம். அதெல்லாம் அதை படிக்காம அதெல்லாம் தெரியாம நம்மளா இஷ்டத்துக்கு பண்ணா ஒண்ணுமே நமக்கு பௌதிக உலகத்திலே நம்மளே பொருண்டுட்டே இருப்போம். இப்ப நம்மளே வந்து இந்த பகவத்கீதையை படிச்சதுனாலதான் ஆத்மா என்ன, உடல்னா என்ன, ஆத்மா வேறு உடல் வேறு, எவ்வளவோ ஞானங்கள் வந்து நம்ம கத்திருப்போம். இது வந்து நல்ல ஒரு குரு கிட்ட நம்ம படிக்க போய் தான் நம்மளுக்கு எல்லாமே தெரியுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதான் கிருஷ்ண உணர்வுல நம்ம எந்த செயல் செஞ்சாலும் அதை ஃபாலோ பண்ணாதான் நம்ம பௌதீகத்துல இருந்து விடுதலை பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க மகிழ்ச்சி. எஸ் மாதாஜி, ஒரே ஒரு பாயிண்ட் ஆட் பண்ண நினைக்கிறேன். அக்கர்மா அகர்மா. அகர்மானாக்க செயலற்ற தன்மை, கர்மான்றது செயல் நம்ம செய்யக்கூடிய தன்மை. அந்த செயல் எப்படிப்பட்டதாக இருக்கணும், நமக்கு விதிக்கப்பட்ட கடமை ஓகே, அதுக்காக அதை விதிக்கப்பட்ட கடமைன்னு வந்தாலே அது வந்து கிருஷ்ண உணர்வில் நம்மளுடைய கடமைகளை செய்யறது. நம்ம ஒரு கிரகஸ்தனா இருக்கோம் அப்படின்னாக்கா கிருஷ்ண உணர்வு. நம்ம இப்ப சாப்பாடு செய்யறோம் அப்படின்னாக்கா இதை வந்து பகவானுக்கு நைவேத்தியம் பண்றதுக்காக நான் வந்து சமையல் பண்றேன், அந்த ஒரு பாவத்துல நம்ம சமைக்கிறது. நம்ம எந்த ஒரு செயல் செய்தாலும், இப்ப நம்ம ஏதோ ஒரு பூவோ ஏதோ வாங்குறோம் அப்படின்னாலும் இதை வந்து பகவானுக்காக பண்றோம். அந்த மாதிரியான கிருஷ்ண உணர்வில் நம்மளுடைய செயல் இருக்கணும். அதுதான் நமக்கு விதிக்கப்பட்ட கடமை. ஒரு சத்திரியனாக இருக்கட்டும், நம்ம தர்மத்தை வந்து ஃபாலோ பண்ணணும், அது வந்து பகவான் நமக்கு இட்டது. அந்த ஒரு பாவத்துல நம்மளோட வந்து செயல் செய்யணும் அப்படின்னு பாக்குறோம். 17வது ஸ்லோகம் மாதாஜி. கர்மணோ ஹ்யபி போத்தவ்யம் ச விகர்மணக அகர்மணஷ போத்தவ்யம் ககனா கர்மோனோ கதி. செயல்களின் நுணுக்கங்களை உணர்வது மிக கடினம். எனவே கர்மா என்பது என்ன, விகர்மா தடை செய்யப்பட்ட செயல் என்பது என்ன, அகர்மா செயலின்மை என்பது என்ன என்பதை தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். பௌதீக பந்தத்திலிருந்து விடுபடுவதற்கான உண்மையான ஆர்வம் ஒருவனிடம் இருந்தால் கர்மா, அகர்மா மற்றும் விகர்மா என்பனவற்றின் வேறுபாட்டை அவன் தெளிவாக உணர வேண்டும். இது மிகவும் கடினமான விஷயம் என்பதால் கர்மா, அகர்மா மற்றும் விகர்மாவை ஆய்ந்து அறிவதில் ஒருவன் முழு முனைப்புடன் தன்னை ஈடுபடுத்த வேண்டும். கிருஷ்ண உணர்வையும் குணங்களுக்கேற்ற அதன் செயல்களையும் அறிந்து கொள்ள தனக்கும் கடவுளுக்கும் உள்ள உறவினை அறிய வேண்டும். அதாவது ஒவ்வொரு உயிர்வாளியும் இறைவனின் நித்திய சேவகன் என்பதையும் அனைவரும் கிருஷ்ண உணர்வில் செயலாற்ற வேண்டியவர்கள் என்பதையும் அறிவுடையோன் தெளிவாக அறிவான். பகவத்கீதை முழுவதும் இந்த முடிவை நோக்கியே நம்மை அழைத்துச் செல்கிறது. இந்த முடிவிற்கும் இதனை சார்ந்த செயல்களுக்கும் எதிரான எல்லா முடிவுகளும் விகர்மங்கள் அல்லது தடை செய்யப்பட்ட செயல்களாகும். இவற்றை எல்லாம் புரிந்து கொள்ள ஒருவன் கிருஷ்ண உணர்வின் அதிகாரிகளோடு தொடர்பு கொண்டு அவர்களிடமிருந்து ரகசியத்தை அறிய வேண்டும். இவ்வாறு அறிவது பகவானிடமிருந்து நேரடியாக கற்பதே போன்றது ஆகும். இல்லாவிடில் மிகச் சிறந்த அறிவாளியும் குழப்பமடைவான். இந்த கர்மா, அகர்மா, விகர்மா இது வந்து
இத மூணையும் வந்து தெரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த பௌதீக பந்தத்துல இருந்து விடுபடணும். அதுக்கு வந்து அது வந்து எப்படின்னா அந்த ஒரு ஆர்வம் இருக்கணும். நம்ம பௌதிகத்துல இருந்து விடுபடணும் அப்படின்னு. ஆனா அது எப்படி நம்ம என்னை பொறுத்தளவு அந்த பகவத்கீதையை படிச்சாதான், படிச்சு நல்லா உணர்ந்தாதான் நம்ம பௌதிக பந்தத்திலிருந்து விடுதலை அடைய முடியும். இல்லைன்னா அந்த பகவத்கீதை படிக்கிறதுக்கு முன்னாடி இருந்து நம்ம மனநிலை எப்படி இருக்கும்? ரொம்ப ஆசை. எல்லாருக்குமே அந்த இது இருக்கும். ஆனா என்னை பொறுத்தளவு இந்த பகவத்கீதை படிச்சதுக்கு அப்புறம் அந்த பௌதிக பந்தத்திலிருந்து விடுபடணும் ஆசை எல்லாமே குறைஞ்சிட்டே தான் வருது. முழுசும் குறையல. ஆனா வந்து குறைஞ்சிடு பற்றுதல் எல்லாமே குறைஞ்சிட்டு வருது. இப்ப நம்ம பிள்ளைய மேல வச்சிருக்க பற்றுதல், அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா வந்து அட்டாச்மெண்ட் வந்து ரொம்ப கம்மியாயிட்டு வருது. அதுக்காக ரொம்ப வந்து இல்ல. ஆனா இன்னும் நிறைய படிக்கணும். இத படிச்சாதான் படிக்க போய் தான் நம்மளுக்கே ஒரு தெளிவு வந்து கிடைக்குது. சரி இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி வந்து இந்த கர்மா அகர்மா ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். ஆனா இப்ப கிருஷ்ண உணர்வுல வந்து என்ன அப்படின்னா, இத நம்ம முழுசும் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? கிருஷ்ண உணர்வு இருக்கணும். அந்த நம்மளுடைய குணங்களுக்கு ஏற்ப கிருஷ்ணரை வந்து வழிபடணும். கிருஷ்ணருக்கு வந்து என்ன பண்ணணும்? அவருடைய கீர்த்தனைகளை சொல்றது, அவருக்கு பிரசாதம் கொடுக்கிறது, அந்த மாதிரி நிறைய கிருஷ்ண உணர்வுலயே நம்ம இருந்தோம்னா இதுல இருந்து நம்ம விடுபடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த உலகத்திலோட 84 லட்சம் உயிர்வாழி என்ன அப்படின்னா அப்படியே நித்தியமான சேவகன், நித்திய தாசன் சொல்வா. தாசனுக்கு தாசனுக்கு தாசன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க மாதாஜி. அந்த மாதிரி இருக்கணும். கிருஷ்ண உணர்வுலயே எல்லாமே சரிட்ட மாதாஜி சொன்ன மாதிரி என்ன ஒரு பொருள் வாங்கணும், இது கிருஷ்ணருக்கு பிடிக்கும், கிருஷ்ணருக்கு செய்யணும். ஏதாவது ஒரு பூ வாங்கினாலும் என்ன வாங்கினாலும் கிருஷ்ணருக்கு இது பிடிக்கும், கிருஷ்ணருக்கு தான் செய்யணும் அப்படின்னு வந்து நம்ம செஞ்சா நம்ம எல்லா ஒரு நம்ம துரதிர்ஷ்டம் எல்லாத்துல இருந்து நம்ம வந்து விலகி விடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அது மாதிரி இந்த பகவத்கீதையை படிச்சாதான் இது எல்லாமே நம்மளுக்கு வந்து நல்ல பாதையை நோக்கிதான் நம்மளுக்கு செய்யுது. 18 சாப்டருமே ரொம்ப நல்ல அறிவுரைகள் எல்லாமே சொல்லுது. அது 18 சாப்டர் முடிச்சாலே நம்ம பாதி வந்து நம்ம கிருஷ்ணரை பத்தி தெரிஞ்சுக்கலாம். நம்ம பௌதீக பந்தத்துல இருந்து விடுபட்டுறலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நம்மளா படிக்க முடியாது. அதாவது ஒரு இந்த சீட பரம்பரையில வர்ற அந்த ஒரு குரு கிட்ட நம்ம படிக்கணும். அவங்க கூடயே தொடர்பு வச்சுட்டே இருக்கணும். 24/7 வந்து எப்பயுமே நம்ம கிருஷ்ணர். ஆனா ஒரு மாதாஜி சொல்லுவாங்க, கிருஷ்ணர்கிட்டயே நீங்க கிருஷ்ணர்கிட்ட பேசிட்டே இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க மாதாஜி. அது வந்து ரொம்ப கரெக்டா இருக்கு. இப்ப ஏதாவது ஒரு கஷ்டம் உடனே கிருஷ்ணர் போய், கிருஷ்ணா நீ தான் பாத்துக்கணும், எனக்கு இந்த மாதிரி கஷ்டம், இதுல இருந்து எப்படி வெளிவருது எனக்கு தெரியல, நீங்க எனக்கு ஒரு சொல்யூஷன் காட்டுங்க அப்படின்னா கண்டிப்பா அவர் வந்து காட்டுறாரு. அந்த மாதிரி நிறைய உதாரணங்கள்லாம் சொல்றாங்க மாதாஜி. சோ அவங்க கிட்ட கேட்டு அந்த ரகசியத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். கிருஷ்ண உணர்வு தான். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இங்க விகர்மானா என்ன அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. எது விகர்மா அப்படின்னாக்கா, எது வந்து நம்மளுக்கு வந்து பகவானோட கனெக்ட் பண்ணாதோ அந்த செயல்கள் எல்லாமே விகர்மா. நம்மளோட சாஸ்திரத்துல செய்யக்கூடாதுன்னு எது சொல்லப்பட்டிருக்கோ அதெல்லாம் விகர்மான்னு பாக்குறோம். எது வந்து நமக்கு அகேன்ஸ்ட் ஆனது அப்படின்னாக்கா, கிருஷ்ண உணர்வை குணங்களுக்கு ஏற்ற அதன் செயல்களையும் அறிந்து கொள்ள தனக்கும் கடவுளுக்கும் உள்ள உறவினை அறிய வேண்டும். நம்மளுக்கும் பகவானுக்கும் உள்ள அந்த உறவு என்ன? அவர் வந்து விபு ஆத்மா, நம்ம அணு ஆத்மா. அவரிடத்துல இருந்து வந்த துகள் நாம. அவர் எப்படி நித்தியமானவரோ நாமும் நித்தியமானவர் அப்படின்ற அந்த ஞானத்தோட அந்த செயல்கள்ல நம்ம இருக்கணும். நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய நித்தியமான சேவகன். நீங்க சொன்னது மாதிரி தாசானு தாசன். நம்மளுடைய செயல்கள் எல்லாம் அனைவரும் கிருஷ்ண உணர்வில் செயலாற்ற வேண்டியவர்கள் அப்படின்ற அந்த ஞானம் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து உண்மையான ஞானம். அதுக்கு ஏற்றாற் போல நம்மளுடைய செயல்களும் இருக்கும். இதற்கு எதிர்மறையாக இருக்கக்கூடிய அனைத்து செயல்களையும், கிருஷ்ண உணர்வில்லாத அனைத்து செயல்களும் விகர்மாக்கள், தடை செய்யப்பட்ட செயல்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தேங்க்யூ மாதாஜி. அடுத்த ஸ்லோகம். கர்மன் யகர்மய பஷ்யேத் அகர்மணேஷ கர்மயக ச புத்திமான் மனுஷேஷு ச யுக்த கிருஷ்ண கர்மக்ருத். கர்மாவில் அகர்மாவையும் அகர்மாவில் கர்மாவையும் காண்பவனே மனிதரில் அறிவுடையவனாகிறான். எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் அவன் உன்னத நிலையில் நிலை பெற்றுள்ளான். பொருளுரை: கிருஷ்ண உணர்வில் செயல்படுபவன் இயற்கையாகவே கர்ம பந்தத்திலிருந்து விடுபட்டுள்ளான். அவனுடைய செயல்கள் அனைத்தும் கிருஷ்ணருக்காகவே செய்யப்படுகின்றன. எனவே அவன் செயல்களின் பலன்களால் இன்புறுவதோ துன்புறுவதோ இல்லை.
இதனால் அவன் கிருஷ்ணருக்காக எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் மனித சமுதாயத்தில் புத்திசாலியாக கருதப்படுகிறான். அகர்மா என்றால் விளைவுகளை கொடுக்காத செயல்கள் என்று பொருள். பலநோக்கு செயல்கள் தன்னுணர்வு பாதையில் தடை கற்களாக இருக்கும் என்ற பயத்தால் அருவவாதி எல்லா செயல்களையும் அறவே கைவிடுகின்றான். ஆனால் பரமபுருஷ பகவானின் நித்திய தொண்டன் என்னும் தனது நிலையை நன்றாக அறிந்த உருவவாதியோ தன்னை கிருஷ்ண உணர்வின் செயல்களில் ஈடுபடுத்திக் கொள்கிறான். அனைத்தும் கிருஷ்ணருக்காக செய்யப்படுவதால் இத்தகு தொண்டினை செய்வதில் அவனுக்கு திவ்யமான ஆனந்தம் கிடைக்கின்றது. இம்முறையில் ஈடுபட்டிருப்பவர்கள் சுய புலனுகர்ச்சியில் விருப்பமற்றவர்கள் என்று அறியப்படுகின்றனர். கிருஷ்ணரின் நித்திய தொண்டன் என்னும் உணர்வு செயலின் எல்லா விதமான விளைவுகளிலிருந்தும் ஒருவரை பாதிக்கப்படாமல் காக்கின்றது. இது அதான் மாதாஜி கிருஷ்ண உணர்வுல செயல்பட்டதான் கர்ம பந்தத்திலிருந்து விடுபட்டுள்ளான் அப்படின்னு சொல்றாங்க மாதாஜி. எல்லா செயல்களும் நீங்க சொன்ன மாதிரி எல்லா செயல்களும் கிருஷ்ணருக்காக தான் செய்யப்படணும். எல்லாமே அதே மாதிரி ஆனா அந்த மாதிரி கிருஷ்ணருக்காக செய்யற அதுல ஏதாவது இன்பம் துன்பம் வந்தா அது அவங்க இன்பம் துன்பம் எதுவுமே அவனுக்கு கிடைக்காது, அப்படி எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி எல்லாமே கிருஷ்ணருக்காக எல்லா செயல்கள் கிருஷ்ணருக்காக அர்ப்பணிக்கிறது செய்யப்படுறவங்களை எல்லாம் புத்திசாலி, அவங்க சமுதாயத்துல நல்ல நிலைமையில அவன் இருப்பான். ஏன்னா அவன் தமோ குணத்துல இருக்க மாட்டான், நல்ல சத்துவ குணத்திலே இருப்பான், கெட்ட செயல் செய்ய மாட்டான். அதனால ஆனா அகர்மா எப்படின்னா அகர்மா அப்படின்னா விளைவுகளை கொடுக்காத செயல்கள். விளைவுகள் அப்படின்னா இப்ப ஒருத்தன் ஏதாவது ஒரு காரியம் செஞ்சா அது தனக்கு தான் செய்ய நினைக்கிறது, தான் சந்தோஷத்துக்கு தன்னுடைய இதுக்கு செய்யறது. அதே மாதிரி பலநோக்கு செயல்கள். பலநோக்கு செயல்கள் எப்படின்னா தன்னுணர்வு பாதையில இருக்கிறப்ப தடைக்கற்களா இருக்குமா, அதாவது அவன் தடை செய்யுமா. எப்படின்னா அந்த தன்னுணர்வு பாதையில போறதுனால தடைக்கற்களா இருக்கும். அப்படின்னா அந்த அருவவாதி என்ன பண்ணினானா ஐயோனைய பயந்துகிட்டு எல்லாத்தையும் கைவிட்டுருவானா. ஏன்னா அருவவாதி கிருஷ்ணருடைய உருவம் இல்ல அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க, பிரம்மஜோதிய வழிபடுறவங்க. அதனால அவங்க எல்லாத்தையுமே கைவிட்டுருவாங்க அப்படின்னா. ஆனா அந்த பரமபுருஷ பகவான் நித்திய தொண்டன், உண்மையான பக்தி தொண்டன் தன்னுடைய நிலை அவனுக்கு நல்லா தெரியும். கிருஷ்ணர் தான் பரமபுருஷர், அவர் தான் நித்தியமானவர், அவர் தான் உலகத்தையே படைக்கிறாரு, காக்குறாரு, அழிக்கிறாரு, எல்லாத்தையும் அவன் நன்றா தெரிஞ்சிருக்கிறான். அதனால அதை அறிஞ்ச உருவவாதி தான் என்ன பண்றான், தன்னை முழுசா கிருஷ்ண உணர்வுல ஈடுபடுத்துறான். செயல்கள்ல கிருஷ்ணருக்கு என்ன பிடிக்குமோ அதைத்தான் செய்யறான். அது அவனுக்கு அப்படி அந்த தொண்டு செய்ய செய்ய அவன் ரொம்ப சந்தோஷமா செய்யறான். அதனால அவன் மகிழ்ச்சி ஆனந்தம் அடைகிறான். அதுல இந்த கிருஷ்ண உணர்வுல ஈடுபடுறவங்க தன்னுடைய சுய புலனுகர்ச்சி இன்பத்துக்காக அதுல அவங்களுக்கு விருப்பமே இருக்காது, அதுல இருந்து விடுபட்டு இருக்காங்க. சோ கிருஷ்ணருடைய நித்திய தொண்டன் அப்படின்னு சொல்றாங்க. எல்லா ஹரே கிருஷ்ண செயல்களுக்குமே நித்திய தொண்டன். ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. சோ இதுல ஒரே ஒரு தெளிவு பண்ணணும்னு நினைக்கிறது, அதாவது பக்தனுடைய நிலை என்ன அப்படின்னாக்கா நான் பகவானுடைய தாசன்ற அந்த உணர்வு இருக்கும். அதனால அவங்க எந்த செயலையும் செய்யாம இருக்க மாட்டாங்க, அவங்களுடைய கடமைகளை செய்வாங்க. ஆனா கிருஷ்ண உணர்வில் அந்த கடமைகளை செய்வாங்க. அதே சமயத்துல அகர்மவாதிகள் என்ன, நான் எதனா செயல் செஞ்சா அதோட கண்டிப்பா பலன் இருக்கும், பாவ புண்ணியம் பலன் இருக்கும். அதனால நான் செயல் செய்தாதானே நான் எதாலையாவது கர்ம பந்தத்துல மாட்டிடுவேன், அதனால நான் எந்த செயலும் செய்யல அப்படின்னு இருக்கிறாங்க இல்லையா. அது அருவவாதிகள், செயலற்ற தன்மையில இருக்கிறது அப்படின்னு. தன்னுணர்வு பாதை என்ன அப்படின்னாக்கா இதுதான் தன்னுணர்வு பாதை, நான் பகவானுடைய சேவகன் அப்படின்ற அந்த தன்னுணர்வு பாதை. அந்த பாதையில நான் முன்னேற முடியாம என்னை எது தடுக்குது அப்படின்னாக்கா இந்த பௌதீக பந்தங்கள், ஆசை, ஜட ஆசை. நம்ம பக்தி செய்ய செய்ய அது நம்ம விட்டு போயிடும். மாதாஜி கடைசி 2 ஸ்லோகம் நான் வாசிக்கட்டுங்களா? வாசிக்க மாட்டேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. கபீர்தாஸ் பிரபு இருக்காங்களா நம்மளோட இதுல மாதாஜி? நீ யார் வந்திருக்காங்க? ஜானகிராமன் பிரபு, நீங்க, கண்ணம்மாள் மாதாஜி, வேற கண்ணம்மாள் மாதாஜி, வனிதா, கயல்விழி. ஓகே ஓகே மாதாஜி, நான் அந்த கடைசி 2 ஸ்லோகம் முடிச்சிடுறேன். ஹரே கிருஷ்ணா. யஸ்ய சர்வே சமாரம்பா காம சங்கல்பவர்ஜிதா ஞானாக்னிதக்த கர்மானம் தமாஹு பண்டிதம் புதாஹ. மொழிபெயர்ப்பு: யாருடைய முயற்சிகள் அனைத்தும் புலனுகர்ச்சியிலிருந்து விடுபட்டுள்ளதோ அவன் பண்டிதனாக அறியப்படுகின்றான். அத்தகையவன் பக்குவமான அறிவு என்னும் நெருப்பால் செயல்களின் விளைவுகளை சுட்டரித்தவன் என்று சாதுக்களால் கருதப்படுகின்றான். பொருளுரை: கிருஷ்ண பக்தர்களின் செயல்களை
பூரண அறிவுடையோர் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். கிருஷ்ண பக்தன் புலனுணர்ச்சிக்கான எல்லாவித விருப்பங்களிலிருந்தும் விடுபட்டுள்ளார். எனவே பரமபுருஷ பகவானின் நித்திய தொண்டனாக இருப்பதே எனது ஸ்வரூப நிலை என்னும் பக்குவ அறிவால் அவன் தனது செயல்களின் விளைவுகளை எரித்து விட்டவனாக கருதப்பட வேண்டும். ஞானத்தின் இத்தகு பக்குவ நிலையை அடைந்தவன் உண்மையான பண்டிதன் ஆவான். இறைவனுடனான நித்திய தொண்டினை பற்றிய வரிவினை வளர்ப்பது நெருப்பிற்கு ஒப்பிடப்படுகின்றது. இத்தகு நெருப்பினை தூண்டிவிட்டால் போதும், செயலின் எல்லா விளைவுகளையும் அது எரித்துவிடும். 20வது ஸ்லோகம். த்யக்வா கர்ம பலாசங்கம் நித்ய த்ருப்தோ நிராஸ்ரயः கர்மண்யபி விப்ரவ்ருத்தோபி நைவ கிஞ்சித் கரோதி சஹ. மொழிபெயர்ப்பு. தனது செயல்களின் பலன்களின் மீதான எல்லா பற்றுதலையும் துறந்து எப்போதும் திருப்தியுற்று சுதந்திரமாக விளங்கும் அவன் எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் எந்த செயலையும் செய்வதில்லை. ஹரிபோல். பொருளுரை. ஒருவன் எல்லாவற்றையும் கிருஷ்ணருக்காக கிருஷ்ண உணர்வில் செய்யும் போது மட்டுமே செயல்களின் பந்தங்களிலிருந்து விடுதலை பெறுவது சாத்தியமாகும். கிருஷ்ண பக்தன் பரமபுருஷ பகவானிடமுள்ள தூய அன்பில் செயல்படுவதால் செயலின் பலன்களில் அவனுக்கு எவ்வித கவர்ச்சியும் இல்லை. அனைத்தையும் கிருஷ்ணரிடம் ஒப்படைத்து விட்டால் அவன் தனது சுய பராமரிப்பையும் பொருட்படுத்துவதில்லை. மேலும் சொத்துக்களை சேர்ப்பதற்கோ ஏற்கனவே தன்னிடம் உள்ள சொத்துக்களை பாதுகாப்பதற்கோ அவன் கவலைப்படுவதில்லை. தன் கடமையை தன்னால் இயன்றவரை திறமையாக செய்துவிட்டு அனைத்தையும் கிருஷ்ணரிடம் விட்டு விடுகின்றான். இத்தகு பற்றற்ற மனிதன் நல்ல தீய விளைவுகளிலிருந்து எப்போதும் விடுபட்டுள்ளான். எனவே அவன் எதையும் செய்யாதது போலவே ஆகின்றது. இதுவே அக்கர்மா அல்லது பலன் விளைவுகளற்ற செயல் என்பதன் அறிகுறியாகும். எனவே கிருஷ்ண உணர்வின் செயல்களை தவிர மற்ற செயல்கள் அனைத்தும் செய்பவனை பந்தப்படுத்தப்படுவதால் முன்னரே விளக்கியது போல அவை விகர்மா எனப்படும். ஹரே கிருஷ்ண. சோ 19வது ஸ்லோகத்துல நம்ம பார்த்தது என்ன அப்படின்னாக்கா, நம்மளுடைய எந்த மாதிரியான முயற்சிகளும் புலனுகர்ச்சியில இருந்து விடுபட்டு இருக்கோ அது அவங்கள ஒரு ஞானம் உள்ளவர்களாக மாத்தும். ஏன் அப்படின்னாக்கா, நம்மளுடைய செயல்கள் அனைத்தும் பாத்தீங்கன்னா பகவானுக்காக நம்ம பண்றோம் அப்படின்ற அந்த பாவத்துல அவங்க இருக்கிறதுனால அவங்க பக்குவமானவர்களாக கருதப்படுகின்றார்கள். மொபைல் எடுத்துட்டு வாங்கல, ஹாட்ஸ்பாட். மாதாஜி கேக்குதுங்களா? ஹரே கிருஷ்ணா. கேக்குது மாதாஜி, கேக்குது. ஓகே ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இங்க பாத்தீங்கன்னா அந்த பக்குவமான அறிவு என்ன அப்படின்னாக்கா, பகவானுக்காக நம்மளுடைய செயல்கள் இருக்கு அப்படின்ற அந்த பாவத்துல அவங்க செய்யறதுனால அவங்க செயல்களை செய்தாலுமே கூட அதுல அவங்க கர்ம பந்தத்துல ஈடுபடுறது இல்ல. நம்ம பாத்தீங்கன்னா நிறைய இந்த பிரம்மச்சாரி பிரபுக்கள் சன்னியாசிகள்லாம் பாத்தீங்கன்னா அவங்க நம்ம எல்லாருக்கும் அந்த கிரகஸ்தர்களுக்கு மெயினா பஞ்சசாஸ்திர கர்மா அப்படின்னு ஒண்ணு இருக்கு, கடமை இருக்கு. சோ அந்த கண்டிப்பா அனைவரும் செஞ்சே ஆகணும். ஆனா நம்ம எப்ப கிருஷ்ண உணர்வுல உண்மையா நம்ம முழுவதுமாக ஈடுபட்டிருக்குமோ அவங்களுக்கு அந்த மாதிரியான பஞ்சசாஸ்திர கடமை இல்ல. அதாவது பெற்றோர்களுக்கு இறுதி கடமை பண்றது அந்த மாதிரி எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அப்படி கிருஷ்ண உணர்வுல இருக்கவங்களுக்கு இல்ல அப்படின்னு பாக்குறோம். நம்ம கிருஷ்ண உணர்வுல பௌதிகமான செயல்களை செய்தாலுமே கூட அது நம்மள தீண்டாது அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதுதான் அக்கர்மா. ஏன்னா பௌதீக பந்தத்திலிருந்து விடுபட்டு நம்ம கிருஷ்ண உணர்வுல நம்மளோட செயல்கள் தூய்மையாக இருக்கிறதுனால அது பகவானுக்காக செய்யப்பட்ட கடமை, நம்ம அக்கர்மாவில இருக்கோம் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதுதான் 19வது ஸ்லோகம். 20வது ஸ்லோகத்துல நம்மளுடைய செயல்களின் பலன்களின் மீதான எல்லா பற்றுதலையும் துறந்து அதுல இருந்து துறந்து எப்போதும் திருப்தியுற்று சுதந்திரமாக நம்ம இருக்கிறோம் இல்லையா, அது பாத்தீங்கன்னா செயல்களின் பலன்கள்ல நம்மள பந்தப்படுத்துறது கிடையாது. அப்படிப்பட்ட செயல்கள் அகர்மா என்று அழைக்கப்படுகின்றது. ஏன்னா கர்மானாலே அதுல நமக்கு ஏதாவது ஒரு பலன் கிடைக்கும். ஆனா நம்மளுடைய செயல்கள் எப்ப கிருஷ்ண உணர்வுல இருக்கோ அப்ப அது அக்கர்மா எனப்படுகின்றது. ஏன்னா அதுல கர்ம பலன் இல்ல. பகவானுக்காக பிரசாதம் பண்றோம், அவருக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அதை சாப்பிடுறோம். நம்மளுடைய எந்த செயல்கள் இருந்தாலும் இது கிருஷ்ணருக்கானது அப்படின்ற உணர்வுல நம்மளுடைய செயல்கள் செய்யும் போது அது அக்கர்மாவாக கருதப்படுகின்றது. அதனால அர்ஜுனன் சொல்றார், நான் சொல்றேன் எனக்காக நீ போரிடு அப்படின்னு சொல்ற. சோ அதனால இதுல நீ சொன்ன 5 காரணங்கள், அந்த காரணத்தினால நீ பாதிக்கப்பட போறது கிடையாது. பகவான் சொல்றார் அவருடைய கருவினால் இந்த போரை நான் பண்றேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றார். சோ இன்னைக்கு நம்ம 20 ஸ்லோகங்கள் வரைக்கும் பார்த்தோம். அடுத்த வாரம் மற்றது கண்டினியூ பண்ணலாம்.
वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यः एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय। जगत गुरु श्रील प्रभुपाद की जय। निताय गौर प्रेमानंदे हरि हरि बोल। हरे कृष्ण हरे कृष्ण। மாதாஜி பிரபுஜி ஏதாவது கேள்விகள் இருக்குங்களா? ஹரே கிருஷ்ண. நேத்து கிளாஸ் இல்லையா மாதாஜி? சாட்டர்டே நேத்து இல்லையா? நேத்து இல்ல மாதாஜி, நேத்து எனக்கு வேற ஒரு வேலை இருந்ததுனால இல்ல. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண.